ஃப்ரெண்ட்ஸ், முருங்கை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ முருங்கையில் வந்து நல்லா பூக்கள் இருக்குது. அதனால் இப்போ நம்ம முருங்கை தோட்டத்தில் வருஷம் வந்து நம்ம ஏப்ரல் மேல வந்து பெட்டி வைப்போம். வச்சு நம்ம ஒரு 4 மாதம் கண்டினியூஸாக வந்து நம்ம முருங்கை தேன் எடுப்போம். இப்போ அந்த சீசன் நமக்கு ஸ்டார்ட் ஆகிறதுனால இப்போ முருங்கை தோட்டத்தில் தேனி பெட்டி வைக்கிற வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு 2000 பெட்டி வரைக்கும் இந்த வருஷம் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். வச்சு நம்ம வந்து முருங்கை தேன் எடுக்க போகிறோம். சுவையான முருங்கைத்தேன் வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே கிடைக்கும். இனிமேல் வந்து அதிகமாக கிடைக்கும் இந்த சீசனில். இப்போ தேனீக்களுடைய ஸ்ட்ரென்த்து வந்து எல்லாமே ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நம்ம ஒரு 20 நாளில் எல்லாத்துலேயுமே முருங்கைத்தேன் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். லைவாக வந்து பார்த்துட்டு நான் தேன் வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே தாராளமாக வரலாம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம், திசையன்விளை, ஏரல் சுற்று வட்டார பகுதியில் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 2000 பெட்டிக்கு மேலே வச்சு நம்ம தேன் எடுக்கிறோம்.